மிஸ்டர், யார் பேசுறது? என்ன மிஸ்டர், பேரை கேட்ட நிலமா பாடுறீங்க? புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்ப, புத்தகத்தை தலைகீழ படிச்சிருப்ப. நான் எதுக்கு மிஸ்டர் அப்படியெல்லாம் பண்ணணும்? காதல் வளர்த்தேன் உன்னில் மேலும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன். ஐயோ சாமி, நீ எனக்கு வேண்டாம், பொய்யா சொல்லி ஏமாத்தினது போதும். நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது. உன் கூடவே பறக்கணும், உன் கூடவே பறக்கணும், உனக்காகவே இருக்கணும் எப்போதுமே.